ஹலோ கைஸ், லெட்ஸ் வெல்கம் பேக் டு மெக்கானிக்கல் பாய். நம்ம தமிழ் மெக்கானிக்கல் யூடியூப் சேனல். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸ்கூட்டி இஎஸ் வந்து ரொம்ப நாளாக வந்து ஸ்டார்ட் ஆகாது, கடப்பில் போட்டாங்க. அதை வந்து ஷெட்டுக்கு வந்திருக்கு, கழட்டி ரெடி பண்ணுங்கன்னு சொல்லியாச்சு. நாம் வந்து அந்த வண்டி எப்படி ஸ்டார்ட் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கார்பரேட்டர் எல்லாமே ஃபுல்லாக க்ளீன் பண்ணுறது எல்லாமே ஃபுல் டீட்டெயில்ஸ் இந்த வீடியோவில் சொல்ல போகிறோம். ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிட்டு வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ன பண்ணணும் அப்படின்னா, கார்பரேட்டர் ஃபஸ்ட்டு பார்த்துக்கலாம். கார்பரேட்டர் ஃபுல்லாக டிஸ்மேண்டில் பண்ணிட்டு எப்படி வந்து வண்டி ஸ்டார்ட் பண்ணுறது அப்படிங்கிறது தான். ஓகேங்களா? இப்போ ஃபஸ்ட்டு ஸ்டோக்கை வந்து அப்ளை பண்ணிவிட்டு நம்ம வந்து அந்த சோக் இருக்க ஹோல்ஸ் பார்த்தீங்களா, அந்த ஹோல்ஸ் ஃபஸ்ட்டு வந்து டஸ்ட்டு ஃபார்ம் ஆகிருக்கா, எதாவது அடைச்சிருக்கா அப்படிங்கிறத ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணி விடணுங்க வெளியே அவுட் சோர்ஸில். ஓகேவா? நான் இப்போ சோக் அப்ளை பண்ணியிருக்கேன். சோக் அப்ளை பண்ணும்போது நமக்கு அந்த நீடில் வந்து மேலே போயிடும். ஸோ ஹோல்ஸ் வந்து ஃப்ரீயாக இருக்கும். அது வழியாக எக்ஸஸ் காற்று வந்து நமக்கு சோக் வழியாக தான் நம்ம இனிஷியலாக கொடுப்போம் சோக் பிடிக்கும்போது. ஓகேங்களா? இந்த ஹோல்ஸ் வழியாக தான் நமக்கு எக்ஸஸ் ஏர் வந்து இன்ஜின்குள்ளே பம்ப் ஆகி வரும். அந்த ஹோல்ஸ் வந்து ஃபஸ்ட்டு சுத்தமாக வந்து க்ளீன் பண்ணி விடணும். அதுக்கப்புறம் நம்ம கார்பரேட்டர் சம்ப் இருக்குது பார்த்தீங்களா, 4 ஸ்க்ரூ இருக்குது. 4 ஸ்க்ரூ வந்து கழட்டி விட்டுட்டு கார்பரேட்டர் சம்பை ஃபுல்லாக வந்து இது பண்ணி விடணும். எப்படின்னா க்ளீன் பண்ணி விடணும். சம்பை க்ளீன் பண்ணிவிட்டு இந்த 4 ஸ்க்ரூ வந்து லூஸ் பண்ணணும் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? 4 ஸ்க்ரூ ரொம்ப டைட்டாக இருக்கும். உள்ளே ஒரு பிளாக் கலர் ஓரிங் இருக்கும். அந்த ஓரிங் கட் ஆகாமல் எடுங்க. இதெல்லாம் கிடைக்காது அவ்வளோ சீக்கிரம். ஆர்டர் போட்டு தான் வாங்குற மாதிரியும் இருக்கும். இந்த 4 ஸ்க்ரூ வந்து ஃபுல்லாக லூஸு விட்டுட்டு நம்ம வந்து சம்பை கழட்டிக்கலாம் ஃபஸ்ட்டு. ரொம்ப டைட்டாக இருக்கும். சிலதெல்லாம் மரம் போயிருக்கு, மேலே நட்டு போட்டு டைட் பண்ணியிருப்பாங்க சில வண்டி எல்லாமே. அதனால் கேர்ஃபுல்லாக கழட்டுங்க. மரம் போயிருக்கலாம், சான்சஸ் இருக்குது. ஏன்னா எல்லாமே பழைய வண்டி, சொல்லவே முடியாது. அதனால் நீங்கள் கழட்டும் போது செக் பண்ணி கழட்டுங்க. கழட்டும் போதே ஸ்க்ரூ கட்டும் போது டைட்டாக கழட்டுச்சுன்னா அது மரம் கொஞ்சம் வீக்காக இருக்குதுன்னு அர்த்தம். அதனால் ஃப்ரீயாக லூஸ் ஆச்சுன்னா நமக்கு பிரச்சனை இல்லை. த்ரெட்டிங் கழட்டும் போது டைட்டாக கழட்டுது, ஒந்தரை கடையாக கழட்டுது அப்படிங்கிறனா உங்களுக்கு மரம் கொஞ்சம் வீக்காக இருக்குது. அதனால் சேஃபாக கழட்டும் போது. ஓகேங்களா? இப்போ நான் ஃபுல்லாக ஸ்க்ரூ எல்லாமே லூஸ் விட்டு அந்த சம்பை வெளியே எடுத்துக்கிறேன். மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா இது ஒயரிங் எல்லாமே கடிச்சிருந்துச்சுங்க. ஒயரிங் எல்லாமே ஒட்டு போட்டு எல்லாம் பண்ணியிருக்குது. கடைசியில் கார்பரேட்டர் க்ளீன் பண்ணிட்டு வண்டி ஸ்டார்ட் பண்ணிக்கலான்னு பார்க்குறேன். அதான் இப்போ பண்ணிகிட்டு இருக்கோம். ஆல்ரெடி வந்து நான் கார்பரேட்டர் போட்டது ஒரு ஷார்ட்ஸில் போட்டிருப்போம். இது மரம் போயிடுதான் இருந்துச்சு கழட்டும் போதே. அது நீங்கள் பாருங்கள் எப்படி மரம் போயிருக்கு, நாங்கள் எப்படி கழட்டுறோம் அப்படிங்கிறது எல்லாமே ஷார்ட்டில் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். அந்த ஷார்ட்டை போய் பாருங்கள். இப்போ சம்பை ஃபுல்லாகவே டிஸ்மேண்டில் பண்ணுவோம். ஓகேங்களா? 3 ஸ்க்ரூ கழட்டியாச்சு. 4 ஸ்க்ரூவும் கழட்டிகிட்டு இருக்கோம். கழட்டி விட்டு சம்ப் வந்து அப்படியே டைட்டாக பிடிச்சிருக்கு. ரொம்ப நாள் கழட்டாத போட்டாங்க, அதனால் டைட்டாக பிடிச்சிருக்குது. அதை வந்து லைட்டாக வந்து நீங்கள் தட்டி விட்டு அப்படியே எடுத்துக்கலாம். தட்டினீங்கன்னா மெதுவாக தட்டணும். போட்டும் தட்டினீங்கன்னா போயிடும், அப்புறம் அவ்வளோதான். அதனால் லைட்டாக மட்டும் தட்டுங்க. 4 பக்கம் தட்டி விட்டிங்கன்னா அது பிடிச்சிருக்கிறது அப்படியே வந்து விட்டுரும். ரொம்ப நாள் கழட்டாத போட்டாங்க, வருஷ கணக்காக கிடக்குங்க. இப்போ தான் ஏதோ ஓட்டி போல இருக்காது எடுத்துருக்காங்க. பாருங்கள், சம்புக்குள்ளே அப்படியே டிச்சு தண்ணி மாதிரி இருக்குது. ஃபுல்லாக வந்து டஸ்ட்டு ஃபார்ம் ஆகிருக்குது. ஃபுல்லாக வந்து எடுத்து விட்டுட்டு அதை தனியாக அடுத்து வந்து ஸ்லோ ஸ்பீடு, மெயின் ஜெட்டு இதெல்லாமே க்ளீன் பண்ணணும். தென் ஃப்ளோட்டையும் வந்து க்ளீன் பண்ணணும். ஃப்ளோட்டு பாருங்கள், லைட்டாக எல்லாமே பிளாக் அடிச்சிருக்கு, ஸ்மோக்கு டஸ்ட்டு ஃபார்ம் ஆகி. இப்போது அந்த ஸ்பிண்டில் வந்து எடுத்துகிட்டு நம்ம வந்து ஃப்ளோட்டை வந்து எடுத்துக்கலாம் வெளியே. உள்ளே இருக்க நீடிலு, ஃப்ளோட்டு எல்லாமே வந்து வெளியே எடுத்துக்கலாம். அந்த நீடில் வந்து லைட்டாக வந்து கோனூசி அந்த மாதிரி வச்சிங்கன்னா, ஊசி மாதிரி வச்சுருந்திங்கன்னா லைட்டாக தட்டி விட்டிங்கன்னா அந்த நீடில் வந்து வெளியே எடுத்துக்கலாம். நம்ம நீடில் வந்து உருவிட்டு அந்த ஃப்ளோட்டு ப்ளஸ் உள்ளே இருக்க 2 நீடில் அப்படியே வந்து செட்டாக வெளியே எடுத்துக்கோங்க. பாருங்கள், அந்த நீடில் வந்து எடுத்துட்டேன். எல்லாமே நல்லா தான் இருக்குது, ஒரு பிரச்சனையும் இல்லை. நீடில் எல்லாமே நல்லா தான் இருக்குது. நீடில் எல்லாமே நல்லா இருக்குது, ஒரு பிரச்சனையும் இல்லை. அது எல்லாமே அப்படியே செட்டாக போட்டுக்கலாம். டஸ்ட்டு அந்த இது மட்டும் ஃபார்ம் ஆகிருந்தால் அதை மட்டும் லைட்டாக தொடச்சி விட்டு போட்டுங்க. இப்போ வந்து மெயின் ஜெட்டு, தென் ஸ்லோ ஸ்பீட் ஜெட்டு, இதுக்குள்ளே 2 ஜெட்டு இருக்குங்க. அந்த ஜெட்டை வந்து கழட்டி அதை வந்து சுத்தமாக க்ளீன் பண்ணி போடணும். அதுதான் நம்ம வேலையே. இப்போ கார்பரேட்டர் பாருங்கள், மேலே எல்லாமே பிளாக் டஸ்ட் ஆகிருக்கு. ரொம்ப டஸ்ட் ஆகலை. ரொம்ப டஸ்ட் ஆனால் நான் மேலே பெட்ரோல் போட்டு வாஷ் பண்ணியிருப்பேன். இது அவ்வளோக்கா வந்து டஸ்ட் இல்லை, அதனால் நான் பெட்ரோல் வாஷ் பண்ணல. உங்களுக்கு ஓவராக கருப்படிச்சிருந்துச்சு அப்படின்னா அவுட் சைடில் நீங்கள் பெட்ரோல் வாஷ் பண்ணிக்கங்க. அவுட் சைடில் பார்க்குறதுக்கு புதுசு மாதிரி ஆயிரும்.
இப்போ வந்து நான் சின்ன ஜெட்டு, மெயின் ஜெட்டு எல்லாத்தையும் நான் கழட்டிக்கிறேன். ஓகேங்களா. திருப்பலி காடி மழுங்கிருந்துச்சு அப்படின்னா, லைட்டாக வந்து ஆக்ஸா பிளேட் எடுத்து அந்த மைனஸை வந்து லைட்டாக அறுத்து விட்டு காடி எடுத்துவிட்டு அதுக்கப்புறம் திருப்பலி யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா திருப்பலி காடி இல்லைன்னா நம்ம கழட்டவே முடியாது. அதனால் இந்த ஒரு ஆப்ஷன் இருக்குது. நீங்கள் ஸ்க்ரூவே கழட்ட முடியல, எப்படி காடியே இல்லை, மைனஸுங்கிற ஒரு இதே இல்லை அப்படின்னா, லைட்டாக அந்த ஸ்க்ரூ வந்து அறுத்து விட்டு அப்புறம் லூஸ் பண்ணி புது ஸ்க்ரூ போட்டுக்குங்க. ஓகேங்களா. அந்த ஒரு ஆப்ஷன் பண்ணலாம். இப்போ மெயின் ஜெட்டை கழட்டிட்டேன். ஸ்லோ ஸ்பீட் ஜெட்டை நான் அடுத்து கழட்ட போகிறேன். ஓகேங்களா. ஸ்லோ ஸ்பீட் ஜெட்டு வந்து ரொம்ப உள்ளக்கா இருக்கும். பார்த்தீங்கன்னா சின்ன இண்டிகேட்டர் இருந்துச்சுன்னா நீங்கள் அதை யூஸ் பண்ணி வந்து இந்த ஸ்லோ ஸ்பீட் ஜெட்டை வந்து கழட்டுங்க. ஸ்லோ ஸ்பீடு ஓடும்போது வண்டி வந்து ஸ்லோ ஸ்பீடு ஓடும்போது இந்த ஜெட் வழியாக தான் நமக்கு பெட்ரோல் வந்து இன்ஜின் பிளாக்ல சப்ளை ஆகும். இந்த ஜெட்டை அடைச்சிருந்துச்சுன்னா நமக்கு எந்த வண்டியுமே ஸ்லோ ஸ்பீடு ஓடவே ஓடாது. ஓகேங்களா. மெயின் ஜெட்டில் ஸ்பீடாக போகும்போது மெயின் ஜெட்டில் நமக்கு பெட்ரோல் வந்து சப்ளை ஆகும். ஓகேங்களா. வெளியே வந்து ஸ்லோ ஸ்பீடு ஐடியல் ஸ்க்ரூ இருக்கும் பார்த்தீங்களா, அது வந்து சும்மா ஜஸ்ட்டு கண்ட்ரோல் மட்டும்தாங்க. ஓகேவா. இப்போ 2 ஜெட்டையும் வந்து நான் கழட்டிட்டேன். பாருங்கள், இப்போ காட்டுறேன். இது வந்து ஸ்லோ ஸ்பீட் ஜெட்டு, ரொம்ப சின்னதாக இருக்கும், மைன்யூட்டாக இருக்கும். ஓகேங்களா. இது சின்ன ஸ்லோ ஸ்பீடில் ஓடும்போது இது வழியாக பெட்ரோல் நமக்கு சப்ளை ஆகும். தென் மெயின் ஜெட்டு நெக்ஸ்ட்டு அது வந்து காட்டுறேன். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து உள்ளக்க இருக்க இந்த ஹோல்ஸ் எல்லாமே எப்படி கிளியராக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணணும். அதுக்கு வந்து ஒரு மெத்தட் இருக்குது, அது சொல்கிற பாருங்கள். இப்போ மெயின் ஜெட்டோட சைஸ் வந்து இதுக்கு 48 போட்டிருக்காங்க. இது ரொம்ப மைலேஜ் கிடைக்குங்க. 48னா ரொம்ப சின்ன சைஸு. 52 வரைக்குமே போடலாம். 48 to 52 வரைக்குமே இது 48 தான் போட்டிருக்காங்க. அப்போ வண்டி வந்து மைலேஜ் கிடச்சிருக்கு, ஒரு பிரச்சனையும் இல்லை. இப்போது ஸ்டார்ட் ஆகலை, ரொம்ப நாளாக ஸ்டார்ட் பண்ணாமல் போட்டாங்க, அது ஒன்று தான் பிரச்சனை. ஓகேங்களா. இப்போ ஸ்லோ ஸ்பீட் ஜெட்டு லைட்டாக அடைச்சிருக்கு, அதையும் வந்து சுத்தமாக க்ளீன் பண்ணும். கார்பெட்டரில் ஹோல்ஸ் எல்லாமே கிளியராக இருக்குன்னு அப்படின்னு பெட்ரோல் வந்து சப்ளை பண்ணி பார்க்கணும். எல்லா ஹோல்ஸுக்கும் பெட்ரோல் சப்ளை பண்ணி சுத்தமாக கிளியராக இருக்குன்னு செக் பண்ணிவிட்டு, ஒரு இன்னர் சின்ன கம்பி மாதிரி இருந்தால் எடுத்து எல்லா ஹோல்ஸ்குள்ளேயும் விட்டு எடுத்துகிட்டு ஃபுல்லாக வந்து டஸ்ட்டு ஃபார்ம் ஆயிருந்தால் கிளியர் பண்ணி விட்டுட்டு, அதுக்கப்புறம் நான் ஜெட்டை இப்போ வந்து அசம்பிள் பண்ணுறேன். மெயின் ஜெட்டு 48 சைஸ் இருக்க மெயின் ஜெட்டை வந்து நான் அசம்பிள் பண்ணுறேன். டைட் பண்ணும்போது ஃபுல் டைட் பண்ணிங்க, லூஸ் வச்சுருவாங்க. லூஸாக வந்து சம்புக்குள் இருந்தால் நமக்கு வண்டி வந்து ஸ்டார்ட் ஆகாது. இப்போ ஃபுல்லாக டைட் பண்ணிட்டு நம்ம ஸ்லோ ஸ்பீட் ஜெட்டை வந்து போட்டுக்கலாம். அதை போட்டு ஃபுல் டைட் பண்ணும். இது வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து காடி இல்லை, அதனால் சுற்றிட்டே இருக்குது. ஆனால் வந்து லைட்டாக ஆக்ஸா பிளேட் யூஸ் பண்ணி நான் லைட்டாக அறுத்து போட்டு அதுக்கப்புறம் நான் அசம்பிள் பண்ணிக்கிறேன். இதுக்கப்புறம் ஃப்ளோட்டு ப்ளஸ் நீடில் அது வந்து கரெக்டாக வந்து அந்த ஸ்பிண்டில் யூஸ் பண்ணி நம்ம அசம்பிள் பண்ணிக்கலாம். இந்த ஸ்பிண்டில் போட்டு கரெக்டாக வச்சு அசம்பிள் பண்ணிக்கலாம். ஸ்பிண்டில் வச்சு ஃபுல்லாக தள்ளி விட்டுருங்க. ஸ்பிண்டில் லைட்டாக முட்டுச்சுனாலும் நமக்கு வந்து கீழே வந்து சம்பு வந்து அசம்பிள் பண்ண முடியாது. இப்போ வந்து நம்ம வந்து ஃப்ளோட்டு பெட்ரோல் ஃபில் ஆனால் ஃப்ளோட்டு மேலே ஏறும்ல, அந்த மேலே ஏறுற மாதிரி செக் பண்ணும்போது நமக்கு வந்து அந்த நீடில் வந்து பெட்ரோல் அடைக்குதான்னு செக் பண்ணணும். இப்போ மேலே ஏற்றும் போது பெட்ரோல் ஃபில் ஆகிடுச்சு சம்புக்குள்ளே, இந்த இருக்கும்போது பெட்ரோல் ஃபில் ஆகிடும். ஸோ அந்த நீடில் வந்து நம்ம பெட்ரோலை போய் அடைக்கணும் ஆட்டோமேட்டிக்காக. அப்போ தான் வந்து பெட்ரோல் வந்து கார்பரேட்டருக்குள்ளே சப்ளை ஆகாது. அந்த நீடில் அடைக்கல அப்படின்னா கார்பரேட்டர் வந்து ஓவராக ஃப்ளோ நம்பி ஓவர்ஃப்ளோ ஆயிரும், பெட்ரோல் வந்து வேஸ்ட்டாக போகும். இந்த நீடிலோட வேலையே அதுதான், பெட்ரோலை அடைச்சி பிடிக்கிறது தான். இப்போ சம்பை வந்து ஃபுல்லாக வந்து டஸ்ட்டு ஃபார்ம் ஆகிருந்துச்சுன்னா அதெல்லாமே க்ளீன் பண்ணிட்டு நான் சம்ப் அசம்பிள் பண்ணேன். சம்ப் அசம்பிள் பண்ணோன்னா அதில் வந்து பிளாக் கலர் ஓரிங் ஒன்று இருக்கும். அந்த ஓரிங் நல்லா இருக்கான்னு செக் பண்ணிக்கங்க. இதில் வந்து நல்லா இருக்குன்னு அதனால் நான் அப்படியே போட்டுட்டேன். அந்த ஓரிங் டேமேஜ் ஆயிருந்தாலும் உங்களுக்கு சம்பில் வந்து லீக்கேஜ் வரும், பெட்ரோல் வந்து கசியும், இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் நீங்கள் ஃபேஸ் பண்ணுற மாதிரி வரும். அதனால் அந்த பிளாக் கலர் ஓரிங் அது வந்து கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் அசம்பிள் பண்ணுங்கள். அதே மாதிரி சேம் 4 ஸ்க்ரூ போட்டு ஃபுல் டைட் பண்ணிக்கலாம். ஸ்க்ரூ போயிருந்தால் புதுசு போட்டுக்குங்க. கார்பரேட்டரில் பழைய ஸ்க்ரூவெல்லாம் போட்டு டைட் பண்ணிகிட்டு இருக்காதிங்க, ஏன்னா பெட்ரோல் லீக்கேஜ் வந்துடும். அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து கழட்டுற மாதிரி ஆயிரும். அதனால் நல்ல ஸ்க்ரூவாக போட்டு டைட் பண்ணிக்கங்க. ஃபுல் டைட் வச்சுக்கோங்க. ஏன்னா இது வந்து உள்ளக்க சம்பு ஃபுல்லாக நிற்கும். சப்போஸ் ஃப்ளோட்டு வந்து கரெக்டாக ஆப்ரேட் ஆகலைனாலும் நமக்கு வந்து பெட்ரோல் வந்து லீக் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. இப்போ நான் கார்பரேட்டர் வண்டியில் வந்து அசம்பிள் பண்ணிக்கிறேன். அசம்பிள் பண்ணிட்டு உங்களுக்கு வண்டியை வந்து ஸ்டார்ட் பண்ணி காட்டுறேன். அசம்பிள் பண்ணும்போது 2 போல்ட் நட் வந்து புதுசு போட்டுக்குங்க. இது வந்து 10 mm இருக்கலாம், 8 mm இருக்கலாம், எந்த மாதிரி வேணால் இருக்கலாம். அது ஒரு வண்டியை பொறுத்து போட்டிருப்பாங்க. வண்டியை ஸ்டார்ட் பண்ணி காட்டுறேன் ஃபுல்லாக டைட் பண்ணிவிட்டு. இதுக்கு நடுவில் பிளாக் கலர் புஷ் ஒன்று இருக்கும், இல்லைன்னா கேஸ்கட் இருக்கும். அந்த கேஸ்கட் கரெக்டாக போட்டுக்குங்க. பேக்கிங் கரெக்டாக போட்டு நான் இப்போ பெட்ரோல் வந்து வேறு டேங்க் யூஸ் பண்ணி பெட்ரோல் சப்ளை கொடுக்குறேன். இந்த டேங்க் வந்து உடைஞ்சிருக்கு. அதனால் வேறு டேங்க் தான் புதுசாக ஆர்டர் போட்டு தான் வாங்கணும். அதனால் நான் எக்ஸஸ் டேங்க் ஆல்டர்னேட் வேறு டேங்க் யூஸ் பண்ணி நான் வண்டியை ஸ்டார்ட் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு. பாருங்கள், இப்போ வண்டியை ஸ்டார்ட் பண்ணலாம் பார்க்கலாம்.
பெட்ரோல் ஆன் பண்ணிவிட்டு ஓகே ஸ்டார்டிங் வந்து வண்டி ஸ்டார்ட் ஆகுது ரிச் ஆகிடும். அதனால் நான் ஏர் ஃபில்டரை கழட்டிட்டு இந்த துணி வச்சு கிளாத் வச்சு அடைச்சிட்டு வண்டி ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸ்டார்ட் ஆகுது காஞ்சி வரைக்கும் ஸ்டார்ட் பண்ணி பார்க்கலாம். கண்ட்ரோல் பண்ணி ஏர் வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணி போகணும். வண்டி ஸ்டார்ட் ஆகும். வந்து ஸ்பீட் எடுக்கலை, என்ன பிரச்சனை அப்படிங்கிறத பார்ட் 2ல் நீங்கள் பார்ப்பீங்க. அதுக்கான சொல்யூஷன் நான் உங்களுக்கு பார்ட் 2ல் வந்து சொல்லுவேன். பாருங்கள், எவ்வளோ கண்ட்ரோல் பண்ணி கொடுத்துட்டு கை எடுத்தாலும் வண்டி ஆஃப் ஏர் ஃபில்டர் எடுத்தாலும் நம்ம ஸ்பீடு கிடைக்கல, என்ன பிரச்சனையாக இருக்கும் அப்படிங்கிறத பார்ட் 2ல் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இது வந்து பல வருஷமாக நீங்கள் எப்படி ஸ்டார்ட் பண்ணுறது அப்படிங்கிறத இந்த வீடியோ கற்றுருப்பீங்க. ஓகே, தேங்க்யூ. Thanks for your support. Thanks a lot.